லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல சவுண்ட் குவாலிட்டியோட ஒரு TWS இயர்பட்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா beatXPல இருந்து இப்ப ரீசெண்டா லான்ச் பண்ண Tune XPods அப்படின்ற இந்த ஒரு இயர்பட்ஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுல ஹைலைட் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல சவுண்ட் குவாலிட்டி, நல்ல பேட்டரி லைஃப், 1 இயர் வாரண்டியோட வருது. இன்னும் இதுல என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்கு, என்ன குறைகள் இருக்கு அப்படின்றத வீடியோல கிளியரா பார்க்கலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது லவுடலி டெக் சேனல். நான் சுகுமார். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குயிக்கா ஒரு அன்பாக்சிங்கோட ஸ்டார்ட் பண்ணலாம். பாக்ஸோட ஃப்ரண்ட்லயே Tune XPods அப்படின்றத மென்ஷன் பண்ணிருக்காங்க. பிராண்டோட நேம் கொடுத்திருக்காங்க, மாடலோட இமேஜ் கொடுத்திருக்காங்க, சில ஹைலைட்ஸும் கொடுத்துட்டு 1 இயர் வாரண்டியோட இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. பேக் சைட்லயும் இதுல இருக்கக்கூடிய டாப் ஹைலைட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சீலை கட் பண்ணிட்டு பாக்ஸ் ஓபன் பண்ணோம் அப்படின்னா உள்ள எடுத்தோன்னே ஒரு குட்டி பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. அதுல சில ஸ்டிக்கர்ஸ், யூசர் மேனுவல் எல்லாம் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் சார்ஜிங் கேஸ் கொடுத்திருக்காங்க. அதுக்குள்ளே இயர்பட்ஸும் வச்சு கொடுத்துட்டாங்க. சைடுல ஒரு குட்டி பாக்ஸ் இருக்கு. அதுக்குள்ள சார்ஜ் போறதுக்கான டைப் சி கேபிளும் எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸும் கொடுத்திருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் சார்ஜிங் கேஸோட டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட ஸ்டைல்ல சொல்லணும் அப்படின்னா சில்லாக் டிசைன்ல வந்து கொடுத்திருக்காங்க. அண்ட் அதே மாதிரி பிளாக் கலர்ல மேட் ஃபினிஷ்ல இருக்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. குட்டியா காம்பாக்டா இருக்கிற ஃபீல் வந்து நல்லாவே கொடுக்குது. நீங்க நார்மலா பாக்கெட்ல வைக்கிறீங்க அப்படினாலும் அந்த கம்ஃபர்டபிள் இருக்கு. பேக்ல வச்சு எடுத்துட்டு போறீங்க அப்படினாலுமே நல்ல ஒரு கம்ஃபர்டபிளான ஃபீல் தான் வந்து கொடுக்குது. ஃப்ரண்ட்லயே பாத்தீங்கன்னா beatXP அப்படின்றத மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஒரு இண்டிகேட் லைட்டுமே அது கீழ வருது. பாட்டம்ல டைப் சி போர்ட் வந்து கொடுத்திருக்காங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி லோ பட்ஜெட்ல வரக்கூடிய TWS இயர்பட்ஸ்ல வர ப்ராப்ளமே வந்து மேக்னெட் கிரிப் தான். நார்மலா அப்படி ஓபன் பண்ணோம் அப்படின்னா இந்த மேல இருக்கக்கூடிய கவர் அப்படியே இருக்கும். கீழ சாச்சோம் அப்படின்னா சில டைம் இந்த உள்ள இருக்கக்கூடிய இயர்பட்ஸ் கீழ விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இதெல்லாம் கீழ சாய்க்கிறோம் அப்படின்னும் போது கவர் ஆட்டோமேட்டிக்கா வந்து மூடிக்குது. அந்த வகையில பார்க்கும்போது இந்த பட்ஜெட்டுக்கு நல்லாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேக்னெட் கிரிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹார்டா ஷேக் பண்ணாதான் கீழே விழுகுது. மத்தபடி நார்மலா நம்ம ஓபன் பண்ணிட்டுலாம் ஷேக் பண்றோம் அப்படின்ற பட்சத்துல பெருசா கீழே விழுகல. மேக்னெட் கிரிப் கூட நல்லா தான் இருக்கு. இயர்பட்ஸோட டைப் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ட்ரம் டைப்ல வந்து கொடுத்திருக்காங்க. IPX5 ரேட்டிங்கோட கொடுத்திருக்காங்க. சப்போஸ் எக்ஸசைஸ் பண்றீங்க, வாக்கிங் ஜாக்கிங்லாம் போறீங்க அப்படின்னா வேர்க்கும். அந்த வகையில ஏதாவது வேர்வை பட்டாலும் கூட இயர்பட்ஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. காதுல மாட்டும் போது எந்த அளவுக்கு ஃபிட்டா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது வெயிட்லெஸ்ஸா இருக்கனால காதுல வச்சாலும் கூட ரொம்ப வந்து டிஸ்டர்பா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இல்ல. ஆனா அதே மாதிரி காதுல ஃபிட் ஆகுறதுமே தலையை என்னதான் ஷேக் பண்ணாலும் கூட கீழே விழுகவே இல்லை, நல்லா கிரிப்பா இருக்கு. அண்ட் அதே மாதிரி வெளியிலயுமே பெருசா இருக்கிற மாதிரி தெரியல. அதுக்கான ரீசன் இந்த சைட்ல வரக்கூடிய ஸ்ட்ரெம்மோட சைஸ்மே பாத்தீங்க அப்படின்னா மெலிசாவும் இருக்கு, ஓரளவுக்கு குட்டியாவும் இருக்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. கண்ட்ரோல் அப்படின்னு பார்க்கும்போது லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு பக்கமே பாரபட்சமே பார்க்காம ஒரே மாதிரி தான் கொடுத்திருக்காங்க. அந்த வகையில கால் வருது அப்படின்னும் போது சிங்கிள் டேப் நீங்க லெஃப்ட் அண்ட் ரைட் எந்த பக்கம் பண்ணாலுமே அட்டன் ஆயிரும். திருப்பி டபுள் டேப் பண்றீங்க அப்படின்னா கால் கட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி மியூசிக் கண்ட்ரோல் அப்படின்னு வரும்போது சிங்கிள் டேப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பாஸ் பிளே ஆப்ஷனும், டபுள் டேப் பண்றீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் சாங்கும், ட்ரிபிள் டேப் பண்றீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் சாங்கும் போற மாதிரி வந்து கொடுத்திருக்காங்க. அண்ட் அதே சமயம் 2 செகண்ட் வந்து லெஃப்ட் இல்லாட்டி ரைட் வந்து லாங் பிரஸ் பண்றீங்க அப்படின்னும் போது கூகுள் அசிஸ்டன்ட்டுமே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுது. ஏதாவது கொஸ்டின் கேட்கணும், சாங்ஸ் கேட்கணும் அப்படின்னாலும் கூட சாங்ஸ் கேட்டு பிளே பண்ணிக்க முடியும். இந்த இயர்பட்ஸ்ல ஹைலைட்டே பாத்தீங்கன்னா பேட்டரி லைஃப் தான். நார்மலா நான் அடிக்கடி சார்ஜ் எல்லாம் போட முடியாது ப்ரோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். 50 ஹவர்ஸ் வந்து பேட்டரி லைஃப் வந்து பிராண்ட் வந்து சொல்றாங்க. நான் டெஸ்ட் பண்ணி பார்த்ததே பாத்தீங்கன்னா அப்பப்ப ஹெட்போனை மாட்டி கிட்டத்தட்ட 1 வாரமா கேட்டுட்டு இருக்கேன். நல்லாவே பேட்டரி லைஃப் நிக்குது. பட்ஜெட்டாவும் இருக்கணும், பேட்டரி லைஃபும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது சூட்டபிளா இருக்கும். அண்ட் இதுல கேம் பிளே கூட பண்ணி பார்த்தேன். சவுண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா லேட்டன்சி இஷ்யூ இல்லாம நல்லா தான் இருக்கு. அண்ட் கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் ப்ளூடூத் 5.3 சப்போர்ட்டோட கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் சவுண்ட் குவாலிட்டி அப்படின்னு வரும்போது ஃபர்ஸ்ட் கால் குவாலிட்டி எப்படி இருக்குன்றத பார்த்தலாம். குவாட் மைக் செட்டப்போட ENC சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 1000 ரூபாய் பட்ஜெட்டுக்கு நீங்க வாங்குறீங்க அப்படின்னும் போது கால் பேசுறதுக்கு ஓகேவா இருக்கிற ஃபீல் தான் கொடுக்குது. சவுண்ட் குவாலிட்டி பார்க்க போறதுக்கு முன்னாடி பிரைஸ் அமேசான்ல செக் பண்ணும்போது 1000 ரூபாய் பிரைஸ் பண்ணிருக்காங்க. சவுண்ட் குவாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது 10mm டிரைவர் கொடுத்திருக்காங்க. பேஸ் கொஞ்சம் அதிகமா எதிர்பார்க்கறீங்க அப்படின்னாலுமே பேஸுமே கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதே மாதிரி ஓவரால் சவுண்ட் குவாலிட்டியுமே பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் பட்ஜெட்டுக்கு நல்லாவே பண்ணிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவங்களோட beatXP வெப்சைட் அமேசான், ஃபிளிப்கார்ட்லயும் அவைலபிள் இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம லவுடலி டெக் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.